வணக்கம். கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச், ஓன் எக்ஸ்சேஞ்ச் டோக்கன், கெசினோ கேம்ஸ், லக்கி டிரா கேம்ஸ், மெட்டாவர்ஸ் மற்றும் பல சேவைகள் மக்கள் பயன்தளமான கோயின்பேரில் கிடைக்கின்றன. கோயின்பேர் அதன் அனைத்து சேவைகளுக்கும் பிளாக் செயின் டெக்னாலஜியில் உருவாக்கப்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது ஸ்மார்ட் கான்ட்ராக்டுடன் இயங்கி பயனர்களுக்கு வெளிப்படைத்தன்மையையும் பாதுகாப்பையும் வழங்குகிறது. கோயின்பேரில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பது எப்படி? சோசியல் மீடியா ப்ரமோஷன் மூலமாக இலவசமாக பணம் சம்பாதிக்க இந்த தளத்தில் ஒரு அக்கவுண்ட் துவங்கவும். கோயின்பேரின் எக்ஸ்சேஞ்ச் டோக்கனில் முதலீடு செய்வதன் மூலம் அளவில்லா வருமானம் மற்றும் குறிப்பிடத்தக்க பயன்களை பெறலாம். அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கேபி டோக்கன் பேக்கேஜை ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக கோயின்பேர் அதன் சொந்த வெப் 2.0 டோக்கன்களை விற்கும். ஒவ்வொரு பேக்கேஜ் ஆக்டிவேஷனுக்கும் பேக்கேஜ் விலையில் இருந்து சீரான அளவிலான டோக்கன்களை பெறுவீர்கள். அது எதிர்காலத்தில் உங்கள் லாபத்தை விட 10 மடங்கு அதிகரிக்கும். சோசியல் மீடியா மூலம் ப்ரமோஷன். Facebook, Instagram, WhatsApp மற்றும் பல்வேறு சோசியல் மீடியாக்களில் கோயின்பேரை விளம்பரப்படுத்தி இலவச பணம் சம்பாதிக்கலாம். நிச்சயமாக நிறைய பேக்கேஜ்களை ஆக்டிவேட் செய்வதன் மூலம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆட் வாட்சிங் இன்கம். கோயின்பேர் அவர்களது நெட்வொர்க்கில் விளம்பர வீடியோக்கள் பார்க்கும் பயனர்களுக்கு பணம் தருகிறது. அந்த வீடியோக்கள் கொடுக்கப்பட்ட முழு நேரத்திற்கும் பார்க்கப்பட வேண்டும். அவ்வளவுதான். இயல்பாகவே உங்கள் வருமானம் நீங்கள் ஆக்டிவேட் செய்த பேக்கேஜிற்கு ஏற்றார் போல மாறும். குளோபல் 4 மேட்ரிக்ஸ் ஸ்பில் ஓவர் இன்கம். இந்த முறையில் கோயின்பேர் ஒரு சிறந்த நீண்டகால வருமான வாய்ப்பை வழங்கும். ஒவ்வொரு பேக்கேஜும் தனித்துவமான பொருளாதார மதிப்புகளை கொண்ட 10 நிலைகளை கொண்டிருக்கும். ஒரு நிலை 100% நிறைவு பெறும்போது பணம் விடுவிக்கப்படும். சீனியாரிட்டி அடிப்படையில் அது முடியும். எனவே காத்திருக்க வேண்டாம். உடனே கோயின்பேரில் இணைந்து எல்லா பேக்கேஜையும் ஆக்டிவேட் செய்து பணம் சம்பாதிக்க துவங்குங்கள். கோயின்பேரில் முதலீட்டாளர்களை எங்கள் தளத்திற்கு அறிமுகம் செய்து வைத்து ட்ரெடிஷனல் அஃபிலியேட் மார்க்கெட்டிங் சிஸ்டம் மூலம் நீங்கள் லாபம் ஈட்டலாம். ரெஃபரல் போனஸ், லெவல் போனஸ், கிரேட் அடிப்படையில் ராயல்டி போனஸ் மற்றும் கிளப் செயல்பாடுகள் அடிப்படையில் ஸ்டார் கிளப் போனஸ் என எல்லாம் உண்டு. கோயின்பேர் மக்களுக்கான தளம்.